ஓகே. ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் தத் சதோமஜ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சலாச்சலாக்கயா சக்ஷுருன்மிலிதம் येन தஸ்மை ஸ்ரீ குருவே நமः. ஸ்ரீ சைதன்ய மனோபீஷ்டம் ஸ்தாபிதம் येन பூதலே राधे वृंदावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये वाञ्छाकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्य एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। नमः ओं विष्णुपदाय कृष्णप्रष्टाय भूतले श्रीमति भक्तिवेदान्त स्वामिनिति नाम्नि नमस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी पाश्चात्य जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंदा श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंदा எல்லாருமே हरे कृष्णा कृष्ण कृष्णा हरे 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 राम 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 हरे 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 कृष्णा कृष्ण कृष्णा हरे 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 राम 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 हरे हरे எல்லாருக்கும் ஹரே கிருஷ்ணா. சோ இப்போ எது வரைக்கும் பண்ணிருக்கோம்? 15.27 படிச்சோம் நினைக்கிறேன். 27 படிச்சோம். சோ என்ன படிச்சிட்டு இருக்கோம்? இந்த 3 மோட்ஸ் ஆஃப் நேச்சர் எப்படி வந்து நம்மளுடைய நாலேஜ், ஆக்ஷன், டூவர் தாக்கம், ஜட இயற்கையின் 3 குணங்களின் தாக்கம், அதுதான் மாதாஜி பார்த்தோம். வெரி நைஸ். சோ 3 மோட்ஸ் எப்படி நம்மள இன்ஃப்ளூயன்ஸ் பண்றது, ரைட்? அப்படின்றத வந்து நம்ம பார்த்தோம். மச்சி வீடியோடா 1 செகண்ட். ஜெசி 1 செகண்ட் பில்லோ. இட்ஸ் பர்னிங். சாரி 1 செகண்ட். ஸோ 3 மோட்ஸ் வந்து எப்படி அஃபெக்ட் ஆச்சு அப்படின்றத நம்மள எப்படி நம்மள இம்பேக்ட் பண்றது அப்படின்னு, அஃபெக்ட்ன்றதை விட எப்படி அதை இன்ஃப்ளூயன்ஸ் பண்றது அப்படின்னு நம்ம 14 சாப்டர்ல படிச்சோம். இந்த 3 குட்னஸ், பேஷன் அண்ட் இக்னோரன்ஸ், இந்த 3 மோட்ஸுக்கு ரேஸ் வச்சா யார் வின் ஆவாங்க? எல்லாமே 3 குணங்களும் போட்டி தான் போடுவோம் மாதாஜி. வெரி நைஸ். 3மே போட்டி போகும். வின்னர்ன்ற கான்செப்டே இல்ல, 3மே போட்டி போடும் அப்படின்றத தான் பார்த்தோம். இப்போ ஐ திங்க் 20 Sorry to interrupt, Mataji. I think we have completed up to 31, Mataji, last session. Thank you so much, Prabhu. Good. Perfect. And I remember like completing all this. Very nice. 31. ஸோ நெக்ஸ்ட் டைம் கொஞ்சம் நோட் பண்ணிக்கோங்க. எல்லாரும் என்ன மாதிரி இருந்தீங்கன்னா அப்போ கிளாஸ் அதே வேர்ட்ஸ்லேயே இருக்கும். லாஸ்ட் டைம் ஒரு தடவை அது பண்ணோம். ஸோ 31 முடிச்சிட்டோம். ஸோ இப்போ வந்து நம்ம பார்க்க போகிறது என்ன? மோட் ஆஃப் பேஷன், மோட் ஆஃப் இக்னோரன்ஸ் அண்ட் அதாவது மோட் ஆஃப் குட்னஸ்ல எப்படி ப்ரிவேல் ஆறுது அப்படின்னு, ரைட்? பிரவருத்திச்ச நிவர்த்திச்ச அப்படின்னா எது வந்து பண்ணலாம், எது பண்ணக்கூடாது, எது பண்ணணும், எது பண்ணக்கூடாதுன்னு நிறைய பேருக்கு தெரியாது. இப்போ பாத்தீங்கன்னா சாஸ்திரத்துல வந்து இது பண்ணணும் அப்படின்னு எழுதியிருக்கோம், ரைட்? இது கண்டிப்பா பண்ணக்கூடாதுன்னு இருக்காது. நம்ம கிளாசிக் எக்ஸாம்பிள் பண்ணக்கூடாதுன்றதுக்கு எது எக்ஸாம்பிள்? பண்ணக்கூடாதுன்றதுக்கு எது எக்ஸாம்பிள்? நம்ம 4 ரெகுலேட்டிவ் பிரின்சிபல்ஸ்ல சொல்லியிருக்க விஷயங்கள் எல்லாமே பண்ணக்கூடாது மாதாஜி. எக்ஸலென்ட். பண்ணக்கூடாது. அப்ப என்ன பண்ணணும்? பண்ண வேண்டியது நம்ம சாஸ்திரங்கள்லாம் படிக்கணும். ஒரு குருவை அப்ரோச் பண்ணி அவருடைய கைடன்ஸ்ல நம்ம வந்து ஆன்மீகத்துல நல்ல எக்ஸலென்ட். அந்த மாதிரி நிறைய இப்ப வந்து நம்ம வந்து இப்போ வந்து இன்னும் பாத்தீங்கன்னா வர வேர்சஸ்ல வந்து இன்னும் கிளாரிட்டி வரும். அதாவது நம்ம சத்ரியாவா இருந்தா நம்ம பிராமணர் செய்யலாமா, இது பண்ணலாமா அப்படிலாம் அங்க வரைச்சே நம்ம பார்க்கலாம். இப்ப நம்ம குயிக்கா வந்து என்ன நம்மள பைண்டிங், என்ன லிபரேட்டிங் அப்படின்றத பாக்குறோம். அதே மாதிரி பேஷன்ல பாத்தீங்கன்னா அவங்களுக்கு எது ரிலிஜன் அவங்களுக்கு தெரியாது, ஒரு குழப்பத்துல இருப்பாங்க, ரைட்? அந்த பிரச்சனை அவங்களுக்கு. குட்னஸ்ல வந்து கிளியரா இதுதான் தர்மம், இது அதர்மம்ன்றது தெரியும். டிஸ்டிங்விஷே பண்ண முடியல, சில தடவை குழப்பத்துல இருக்கும். ஆனா நிறைய தடவை ஆயிருக்கு. இப்போ என்னையே எடுத்தீங்க வச்சுக்கோங்களேன், சின்ன குழந்தையா இருக்கச்சு எங்க அப்பா டியூஸ்டே பண்ணக்கூடாது அப்படின்வாரு. இப்போ இது பண்ணலாமா பண்ணக்கூடாதா, நல்ல நாளா கெட்ட நாளானே தெரியாது. ஏன்னா எங்க ஆண்டி போய் தெலுங்குனாங்க, டியூஸ்டேனா மங்கள்வாரம் அப்படின்னு சொல்லுவாங்க.
மங்களம்னா நல்ல நாள் அப்படின்னு அந்த டைம் தான் ஆந்திரால இருக்கிறவங்களுக்கு கல்யாணம் ஆகும். எப்படி கான்ட்ரடிக்டரின்னு போய் எங்க அங்கிள் கிட்ட கேட்டா என் அங்கிள் சொன்னாங்க, "நீ உனக்கு எது பிடிக்குதோ ஃபாலோ பண்ணு." அது எப்படி ஒண்ணு இது பண்ணணும் இது பண்ணக்கூடாதுன்னு இருந்தா எல்லாரும் ஒண்ணா இருக்கணும் ஒரு ஃபேமிலியில, எப்படி டிஃபரன்ஸ் இருக்கும்? ஏன்னா அது மோட் ஆஃப் பேஷன், ரைட்? அது ரொம்ப கன்ஃபியூஷனே விடுது. எது பண்ணணும் எது பண்ணக்கூடாதுன்றதே தெரியாத ஒரு பரிஸ்திதியில இருக்கும் அப்படின்னு. சரி, மோட் ஆஃப் இக்னரன்ஸ் என்ன அப்படின்னா ரிவர்ஸ். இப்போ நம்ம சொன்ன சிகரெட் பிடிக்கிறது, தண்ணி அடிக்கிறது, இதெல்லாம் வந்து கரெக்ட். இதுதான் ஹை கிளாஸ், இதெல்லாம் வர முடியலையே அப்படின்றதையும் இருக்கு. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் இக்னோர். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் பாத்தீங்கன்னா ட்ரைனிங்ன்றது இல்லை. இப்போ நான் ஒர்க் பண்றதால நிறைய தடவை வந்து கிளைண்ட்ஸ் வந்து இருக்கு என்டர்டெயின் பண்றாங்க இல்லையா, எல்லாம் பேங்க் எல்லாம் பார்ட்டி கொடுக்கறச்சே ஒரு ஹோட்டல்ல வந்து சில தடவை அந்த பப் பார் அந்த இடத்துல கூட கொடுப்பாங்க, ரைட்? அதே மாதிரி ஒரு எதாச்சியா ஒரு பார்ட்டில எங்க அண்ணா அவங்க எல்லாரும் இருக்கச்சே வந்து எங்க பொண்ணையும் கூட்டிட்டு போயிருந்தோம் இப்போ ரீசெண்டா. அங்க போயிட்டு அவளுக்கு அங்க இருக்கவே பிடிக்கல, ஒரே அன்கம்ஃபர்டபுளா ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிட்டா, எனக்கு வேண்டான்னு. சோ இப்ப வந்து யாருமே அவளை வந்து பண்ணணும் சொல்ல பண்ணாதீங்க, நான் சொன்னது சும்மா போய் உட்காந்து ஒரு ஜூஸ் குடிக்கிறதுக்கு கூட அவ்வளவு அன்கம்ஃபர்டபுளா ஃபீல் பண்ணி நெக்ஸ்ட் டைம் ஐ டோன்ட் வாண்ட் திஸ் பிளேஸ் அப்படின்னா. சோ ஏன் இதனா ஃபர்ஸ்ட் வந்து இது சொல்றச்சே புரியல, நிறைய பேர் இன்ஃபேக்ட் கன்வின்ஸ் கூட பண்ணாங்க அதுல என்ன இருக்கு, நீங்க நம்மளோட தானே இருக்கேன்னு. இது படிச்ச அப்புறம் என்ன புரியுதுன்னா the mode of goodness is naturally inbuilt in her. அதனால அந்த குவாலிட்டி இல்ல. இப்போ என்ன எடுத்தீங்கன்னா நல்லா இருப்பாங்க, பரவாயில்லையே நீ ரொம்ப அட்ஜஸ்ட் பண்ற இங்க இருக்க அங்க, அப்பனா அந்த லெவலுக்கு எனக்கு குட்னஸ் இல்ல, அதனால தான் எனக்கு அன்கம்ஃபர்ட் இல்ல. அங்க போய் நான் உட்காருவேன், டிஸ்டர்ப் ஆக மாட்டேன், ஆனா எனக்கு டிஸ்கம்ஃபர்ட் எனக்கு கொடுக்காது. ஆனா ஆக்சுவலி சத்வகுணம், ஓகே, மோட் ஆஃப் குட்னஸ்ல இருக்கிறவங்களுக்கு அந்த இடம் வந்து ரொம்ப கஷ்டமா இருக்கும், ரைட்? அவள் ஒரு எக்ஸாம்பிள் அப்போ நான் நினைச்சேன், இவள் கஷ்டமா இருக்குன்னு சொல்லிட்டு மத்தவங்க எல்லாம் கம்ப்ளைண்ட் பண்றச்சே நம்ம நோணும். இதே வந்து ரிவர்ஸ் இன்னொரு டாபிக் எடுக்கிறேன், பயங்கர காரம் புளிப்பு இதெல்லாம் வந்தீங்கன்னா ரஜோகுணம். நாங்க தெலுங்குனால ஆப்வியஸ்லி ஆந்திரா ஃபுட்ஸ் இது இருக்கும். எனக்கு ரொம்ப நாளா எனக்கு ரொம்ப காரம்லாம் இருந்தா பிடிக்கவே பிடிக்காது, ஒரு 20 இயரா. சின்ன பத்தில எங்க அம்மா சொல்லுவாங்க, உனக்கு என்ன வாய் என்ன வறுத்தா போச்சு, என்ன செத்தா போயிடுச்சு அப்படின்னு. அப்போ ரொம்ப வருஷமா நான் வந்து என்ன நினைச்சேன்னா, ஐயோ நம்மளுக்கு ஏதோ கோளாறு ஏதோ ப்ராப்ளம். படிச்ச அப்புறம் தான் தெரியுது, ஓகே மோட் ஆஃப் குட்னஸ் இருந்துச்சுன்னா, குட்னஸ்ல நான் இருக்கேன்னு சொல்ல, பட் அந்த ஃபுட் வந்து யூ லைக் மோர் பேலட்டபிள் ஃபுட். ஸோ அதனால ஒருத்தரோட குவாலிட்டிஸ் இப்படி இருக்கும். நம்ம சுத்தி இருக்கிறவங்களை அப்சர்வ் பண்ணாலே தெரியும். இப்போ நாங்க எல்லாம் வந்து என்னதான் இருந்தாலும் வந்து பாத்தீங்கன்னா ஹரே கிருஷ்ணா டியூன் ஒண்ணு வேற வேற இருக்கும், நம்மள ஒண்ணு இருக்கும். இப்போ பாண்டுரங்கா குடி ட்ரிப்ளிகேன்ல வேற இருக்கும். ஸோ ஒருத்தருக்கு டியூன் ஒண்ணு பிடிக்கலாம், ஒரு மீட்டர் ஒண்ணு பிடிக்கலாம் அப்படி. ஆனா என்னோட ஆண்டிக்கு எதுவுமே பிடிக்காது. ஐயோ அது கேட்டாலே எவ்வளவு அதே வேற வேற இருந்தாலும் பரவாயில்ல, அதே எவ்வளவு தடவை சொல்வீங்கப்பா நீங்க எல்லாரும் வீட்டுல எப்ப பாரு இதே சொல்றீங்களேன்னு. அப்போ நாங்க நினைச்சோம் என்ன இவங்களுக்கு பிடிக்கலையே அப்படின்னு. அது பாத்தீங்கன்னா தமோ குணம் ஜாஸ்தி இருந்துச்சுன்னா, இக்னோரன்ஸ் ஜாஸ்தி இருந்துச்சுன்னா அவங்களுக்கு அது கஷ்டமா இருக்கும்னு. எங்களுக்கு தெரியாது இவங்க வேணும்ட்டே கலாட்டா பண்றாங்கன்னு தான் நாங்க நினைச்சோம். அப்புறமா இதை படிக்கிறச்சே ஓகே இது ரஜோகுணத்தின் செயல். அதனால எதுக்கு சொன்னேன், ஒரு ரெஸ்டாரண்ட் வந்து ஃபேமிலியே அட்ஜஸ்ட் பண்ணாலும் இப்போ இருக்கிற மாடர்ன் ரைட் இருக்கிற ஜென்ரேஷனால சொன்னேன், இருக்கிறவங்க இப்ப பைலட்டா போனோம்னாலும் அவளுக்கு வந்து அந்த குணம் வந்து இல்லாததால அந்த ரஜோகுணம் அந்த இடம் அன்கம்ஃபர்டபுளா இருக்கு, ரைட்? தமோ குணம் இருக்கிறவங்க என்ஜாய் பண்ணுவாங்க, ரஜோகுணம் இருக்கிறவங்க இப்போ நான் சொன்னேன் இல்லையா அட்ஜஸ்ட் பண்ணணும். இவங்க வந்து மோட் ஆஃப் குட்னஸ் சாத்விக குணம் இருக்கிறவங்களுக்கு அந்த பப்பும் பாரும் அங்க இருக்கிற இடமும் ரொம்ப அன்கம்ஃபர்டபுளா ஃபீல் பண்ணுவாங்க. இதுதான் வந்து அந்த குவாலிட்டி. ஆனா ரிவர்ஸ்ல ஃபீல் பண்ணாங்கன்னா, அந்த இடத்துல போய் ரொம்ப சந்தோஷப்பட்டாங்கன்னா அவங்களுக்கு தமோ குணம் இருக்கு அப்படின்றது ஒரு எக்ஸாம்பிள். இப்போ நம்ம 33 படிக்கலாம். எஸ், யாராவது படிங்க ஸ்லோகா. இப்போ டிட்டர்மினேஷன் பத்தி பார்க்க போறோம், ரைட்? திருடம் என்ன அப்படின்றத 33 படிங்க. ஹரே கிருஷ்ணா படிக்கட்டுங்களா? படிங்க படிங்க பிரபு, ஹரே கிருஷ்ணா. ஸ்ருத்யாய தாரயதே மனபாரிணேந்திரிய கிரியா யோகேனாத்யதி சாரண்யே த்ரிதி சா பார்த்த சாத்விகி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. சோ டிரான்ஸ்லேஷனும் படிங்க பிரபு. டிரான்ஸ்லேஷன். பிரிதாவின் மைந்தனே, உடைக்க முடியாததும் யோக பயிற்சியால் நிலையாக பாதுகாக்கப்படுவதும் மனம், வாழ்வு மற்றும் புலன்களின் இயக்கத்தை கட்டுப்படுத்துவதுமான மன உறுதி சத்வகுணத்தை சார்ந்ததாகும். ஹரே கிருஷ்ண மாதாஜி. டிட்டர்மினேஷன் அதாவது திருடம் என்னன்னா அழிக்க முடியாதது, ரைட்? அதாவது எதுவா இருந்தாலும் திருடமா இருப்பாங்க அப்படின்னு, ரைட்? இப்ப பாத்தீங்கன்னா நம்மளோட ஸ்ரத்தா வந்து கோமல ஸ்ரத்தா அப்படின்னு, ஏன்னா நம்ம இது டபக்குன்னு உடஞ்சிடும். ஆனா நீங்க வந்து பாத்தீங்கன்னா இப்போ உத்தம அதிகாரிகள், ரைட், ஜெயபதுகா குரு மகாராஜ் எல்லாம் பாத்தீங்கன்னா அவருக்கு என்ன பண்ணாலும் ஸ்ரத்தா மாறவே மாறாது, நம்பிக்கைன்றது போகவே போகாது. அதே மாதிரி நீங்க பாத்தீங்கன்னா திருடத்துக்கு பசங்கள்ல யார எக்ஸாம்பிளா சொல்வீங்க திருட ஸ்ரத்தத்துக்கு?
துருவன் சொல்லலாமா மாதாஜி? எக்ஸலண்ட். துருவன். துருவா இஸ் அன் எக்ஸலண்ட் எக்ஸாம்பிள். எவ்வளோ ஒரு திருடமனா அவர் ஒத்த கால்ல எவ்வளோ சாப்பிடுறது. அந்த குழந்தை வந்து பாத்தீங்கன்னா திரும்ப போயிடலாம் இல்லையா, ராஜாங்கம் ஃபேமிலி. அப்பாலாம் வா, அப்பா வான்றாரோ இல்லையா, அம்மா வா அப்படின்னு வரவேற்கிறாங்க. எப்படி சொகுசா வளர்ந்த குழந்தை. ஒரு பேச்சு தாங்க முடியாம போய் அங்க கிருஷ்ணர் மேல விஷ்ணு மேல தபம் இருக்கச்சே நான் பண்ணுவேன்னு சொல்லி ஒத்த கால்ல. அப்புறம் ஒரு ஸ்டேஜ்ல என்னன்னா வெறும் சுவாசம் உண்டி காற்று உண்டிதான் அப்படியே உலகளுக்கு மூச்சே நின்றுச்சு. அந்த லெவலுக்கு அவரோட யோகா. அப்பனா எவ்வளவு அது சத்துவ குணத்தை குறிக்கிறது. அவங்க என்னன்னா எல்லாமே வந்து மைண்டு, லைஃப், சென்சஸ் எல்லாம். அதுதான் அவ்யபிச்சாரேன அப்படின்னு சொல்றது. அதாவது கிருஷ்ணா கான்சியஸ்ல இருக்கிறவங்களும் எப்பவுமே டிவியேட். இது வந்து என்ன ஸ்லோகா உங்களுக்கு ஞாபகம் வருது? இதே வார்த்தையா இருக்கணும். விபச்சாரேன மாம் செய்யோ விபச்சாரேன. ஞாபகம் இருக்கா? விவசாயாத்மிகா புத்தி ரேகேஹ குரு நந்தனா பௌஷாக்கியானந்தஸ்ய புத்தியா விவசாயினா. விவசாயாத்மிகா புத்தி, ஒரே ஒரு தாட், அன்டிட்டர்மைண்ட் ஃபோக்கஸ். அதுல வந்து அவங்க மாறவே மாட்டாங்க அப்படின்றதையும் நம்ம பார்க்கலாம். சரி, இப்ப அடுத்த ஸ்லோகா என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவங்க வந்து பேஷன்ல பாத்தீங்கன்னா நம்மளை விட ஸ்ட்ராங்கா இருப்பாங்க. நம்ம நாள் என்ன டைம் நம்ம எந்திரிக்கிறோம் மங்களாத்திக்கு? 4:30 மாதாஜி, மார்னிங், ஏர்லி மார்னிங். ரைட். இப்ப பாத்தீங்கன்னா நம்ம பிரைம் மினிஸ்டர், பிரசிடென்ட் எல்லாருமே வந்து 4, 3 அந்த டைம் தான், 2 மணி நேரம் தான் இருக்கும். அது ஒன்றும் இல்லாம இப்ப நிறைய லீடர்ஸ், ஃப்ரீடம் ஃபைட்டர்ஸ் எல்லாருமே. ஆனா அவங்க மோடு வந்து பேஷன். இவங்க நம்மளுக்கோசரம் பண்றாங்களோ ஊருக்கோசரம் பண்றாங்களோ வைங்க, பட் ஓவரால் வந்து மோடு பேஷன். ஏன்னா அவங்க ஒரு பலித்தன்மை எக்ஸ்பெக்ட் பண்ணுவாங்க. தர்ம அர்த்த காம மோக்ஷா இதை பிடிச்சு இருக்கிறவங்க வந்து அவங்க திருடமும் ரொம்ப ஹை. பாம்பேல எல்லாம் பாத்தீங்கன்னா அவங்க ஏன் இப்படி ஒரு வாழ்க்கையா நம்ம நினைப்போம். ஒரே ஒரு ரூம் தான் இருக்கும். அந்த ஒரு ரூம்க்கு அவங்க வந்து அந்த ட்ரெயின்ல வந்து யாராவது பாம்பே ட்ரெயின்ல டிராவல் பண்ணியிருந்தா, நான் போயிருக்கேன் ஒரு தடவை. ஓகே, ட்ரையல் பண்ணலாம். நாங்க ஒரு தடவை போனோம். நான், என் பொண்ணு, என் அண்ணா குழந்தை. அப்ப வந்து என் சிஸ்டர்லாம் சொன்னா, எங்க அம்மா வந்தாங்க, நான் கூட்டிட்டு போறேன் என் பொண்ணை, என் சிஸ்டர்லாம் நான் பாத்துக்கிறேன், என் குழந்தைய இந்த பேக்கை ஒண்டி வச்சுக்கோன்னு. அப்புறமா நான் ஏறிட்டேன். அப்புறமா கேட்டா பேக் எங்க அப்படின்னா, அது எங்க போச்சோ தெரியல. நான் எப்படி விட்ட நீ அப்படின்னா, 2 சாய்ஸ் இருந்துச்சு. ஒண்ணு இந்த குட்டி குழந்தைய, உன்னோட பையனை, இல்ல இந்த பேக் பெட்டர்ன்னு நான் விட்டுட்டேன் அப்படின்னு. ஏன்னா நிஜமா மேனேஜே பண்ண முடியல, அவ்வளோ ஒரு க்ரௌடு. சிலர் சொன்னாங்க உங்களுக்கு ட்ரைனிங் இருக்கணும், ஆட்டோமேட்டிக்கா உள்ள போவோம், ஆட்டோமேட்டிக்கா அந்த ட்ரைனிங் எல்லாம் நம்மளுக்கு இல்ல. அப்போ பாத்தீங்கன்னா பயங்கரமான மோட் ஆஃப் பேஷன் அப்படின்றத நம்ம தெரியும் அப்படின்றத பார்க்கலாம். ஒரே ஒரு செகண்ட். சாரி, இது வந்து மோட் ஆஃப் பேஷன் அப்படின்றத நம்ம பாக்குறோம். நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா மோட் ஆஃப் இக்னோரன்ஸை பார்க்க போறோம். அது என்னடா அப்படின்னு பாத்தீங்கன்னா, ரொம்ப திருடம் என்னன்னா அவங்களுக்கு வந்து காலத்துக்கும் பயம் இருக்கும். இப்போ எனக்கே ரொம்ப பயம்தான். அப்போ நான் மினிஸ்டர் பிரபு அடிக்கடி நான் சொல்வேன், இதுவும் சொல்லுவேன், பயம் வந்து இஸ் அப்சல்யூட்லி இன்வெர்ஸ்லி ப்ரொபோர்ஷனேட் டு பக்தி. நம்மளுக்கு தைரியம். இப்ப சிலர் சொல்வீங்க, மாதாஜி நிறைய பேருக்கு தைரியம், நைட் எல்லாம் கார் ஓட்டுறேன், அது சொல்ல, அது வந்து கொழுப்பு, வரட்டு தைரியம். நான் அதை சொல்லல. நான் சொல்றது இப்போ என்ன ஆகுமோன்ற ஆங்ஸைட்டி, ஃபியூச்சர் பத்தி அது இருக்காது. ஏன்னா அவ்வளோ ஒரு பிலீஃப் இருந்துச்சுன்னா. இப்போ பாத்தீங்கன்னா நான் வந்து ஒரு கதை, எத்தனை பேர் கதை வேணும்? சொல்லுங்க மாதாஜி. கதையா? இன்னைக்கு சைத்தன்யா சரிதாமிர்தா கதை யார் அட்டென்ட் பண்ணீங்க கிளாஸ்? பண்ணுங்களே மாதாஜி, நீங்க தான் நல்ல கதை பண்ணலையா? சொன்னீங்க. ஓகே, அது சொல்லிட்டேன், அது சதா சொல்லிட்டேன். சோ பண்ணுங்களே தெரிஞ்சு மாதாஜி, நான் பண்ணினேன். பண்ணீங்களா? அப்ப அதே கதை தான் சொல்ல போறேன். சோ நீங்க வந்து ஆன்சர் லீக் பண்ணாதீங்க. ஓகே. ஓகே ஓகே. இப்போ வந்து என்னன்னா, இப்போ வந்து நம்ம குட்டி ஷார்டன் பண்ணி சொல்றேன். ஜெயத்ரதா இருக்காரு இல்லையா, ஜெயத்ரதா வந்து கொலை பண்ணலன்னா, அழிக்கலன்னா அர்ஜுனர் என்ன சபதம் எடுக்கிறாரு? ஜெயத்ரதாவை அழிக்கலன்னா தீ குளிப்புன்னு சொல்லிட்டு தீ குளிக்க போறேன்னு சொல்லி சாபம் எடுக்கிறாரு சார். தீ குளிக்க போறேன்னு சொல்லி எடுக்கிறாரு. தீ குளிக்கிறேன். சோ பேசிக்கலி சூசைட். அதன் அர்த்தம் either I live or I will commit suicide ன்னு சொல்லி அவர் வந்து சொல்லிட்டாரு. இப்போ ஒருத்தனை காப்பாத்துறது கஷ்டம். எப்படி எனிமில இருந்து போர்ல எல்லாம் சண்டை போட்டு காப்பாத்துறது, சண்டை போடுறதெல்லாம் கஷ்டம். இவனை வெறும் மறைச்சுதானே வைக்கணும். இப்போ குரு வம்ச
கரெக்டா இல்லையா? அவங்களுக்கு எவ்வளவு நேரம் ஆகும்? ஒரு குரு வம்சம் அவங்க பண்ண வேண்டியது வெறும் ஹைட் பண்ண வேண்டிய விஷயம் தான். அது வந்து அவங்களுக்கு ஜஸ்ட் 2 minutes வேலை. அவங்களால பண்ண முடிஞ்சுச்சா? அவங்க பண்ண முடியும். அது அர்ஜுனருக்கும் தெரியும், ரைட்? இப்போ என்ன ஆகுதுன்னா அந்த அந்த ராத்திரி வந்து நம்ம கிருஷ்ணருக்கு வந்து தூக்கமே வரலையாம். கிருஷ்ணர் வந்து அந்த ராத்திரி, ரைட்? ஜெயத்ரடாத இவங்க குரு அவங்க டிசைட் பண்ணிட்டாங்க அவனை ஒழிச்சு வைக்கணும் அப்படின்னு. இப்போ கிருஷ்ணருக்கு ஏன் தூக்கம் வரல? அந்த நைட் வந்து கிருஷ்ணர் தூக்கம் வரல. அவருக்கு அதான் தெரியும் இவங்க ஒழிச்சு வைக்க போறாங்க. ஜெயத்ரதனுக்கு இது பண்ணலைன்னா அர்ஜுனன் வந்து தீ குளிப்பாரு அப்படின்னா மாதாஜி. வெரி நைஸ் ஆன்சர். சோ ஜெயத்ரதா வந்து மாட்டலன்னா அர்ஜுனர் வந்து தீ குடிப்பாரே அப்படின்ற ஒரு ரீசன். வேற ஏதாவது ஆன்சர்ஸ் இருக்கா? ரீசன்ஸ்? சொல்லட்டுமா மாதாஜி? சொல்லலாமா? ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. வேற என்ன ரீசனா இருக்கும்? அர்ஜுனனை பத்தி தான் அவருக்கு கவலை. நம்ம ஃப்ரெண்ட் என்னெல்லாம் இப்படி எல்லாம் சம்மதம் பண்ணிட்டானே, அர்ஜுனன் என்ன பண்றது அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்காரு அவரு. இது இன்னொரு ரீசன் ஆச்சு. என் ஃப்ரெண்ட் இப்படி எல்லாம் லூஸ் தனமா சூசைட் அட்டெம்ப்ட் எல்லாம் பண்றானே, எதுக்கு நம்ம பண்ணணும் அப்படின்னு நம்ம நினைப்போம். கரெக்டா? இது இன்னொரு விஷயம். இந்த மாதிரி பல காரணங்களும் பல காரியங்களும் இருக்கு. இப்போ வந்து நம்ம இப்படிதான் நினைப்போம். கடைசியில பாத்தீங்கன்னா என்ன உண்மை அப்படின்னு பாத்தீங்கன்னா ரெண்டுமே இல்ல. இப்போ என்ன இம்பார்ட்டன்டான விஷயம் ஆச்சுன்னா இல்ல என்ன விஷயம்னா கிருஷ்ணருக்கு ஒரு அர்ஜுனர் என்னதான் ஆறாரோ நம்ம அவர் என்ன பண்றாருன்னா கிருஷ்ணரு ஐயோ என்னோட ஃப்ரெண்டு வந்து அவருக்கு வந்து 2 விஷயம் எடுத்துக்கலாம். நாளைக்கு வந்து தேங்க்ஸ் ஆண்டி. நாளைக்கு வந்து தீ குளிக்க போறானே அப்படின்ற பயம் வந்து கொஞ்சம் கூட இல்ல. கொஞ்சம் கூட அவருக்கு இல்ல. எதுக்குன்னா கிருஷ்ணனால காப்பாத்த முடியுமா காப்பாத்த முடியாதா? காப்பாத்த முடியும் மாதாஜி. அப்போ why should கிருஷ்ணா be scared? நாளைக்கு அர்ஜுனர் சூசைட் பண்ணிக்க போறாருன்னு எதுக்கு பயப்படுத்தணும்? அவருக்கு தெரியுமே காப்பாறிடுவோன்னு. சோ அந்த ரீசன் இஸ் நாட் ட்ரூ இல்லையா? ஆமா ஆமா மாதாஜி. ரைட். இப்போ நீங்க சொன்ன இன்னொரு ரீசன் பார்க்கலாம். இன்னொரு ரீசன் நீங்க என்ன சொன்னீங்க? இல்ல ஒரு ப்ராப்ளம் இருக்கு மாதாஜி. என்ன ப்ராப்ளம்னா நாங்க வந்து எக்ஸ்பெக்ட் பண்ற ஒரு ஸ்மால் ட்விஸ்ட் இருக்கு. நீங்க சொன்ன மாதிரி எல்லாம் செட் ஆகாது. எதுக்குன்னா அவர் வந்து அர்ஜுனர் ஏன் போய் சூசைட் அட்டெம்ப்ட் பண்ணிக்கிறாரு அதுதான் பிடிக்கல அப்படின்னா அதுவும் கிருஷ்ணரோட ப்ராவிடன்ஸோட விஷயம் தானே. அவர் அனுமதினா அவர் உபதேசனா அனுமதி தான். அவர் எங்கேயோ சாங்ஷன் பண்ணிருக்காரு இது நடக்கணும்னு. சரியா? கடைசியில அவருக்கு என்ன டென்ஷன்னா இப்போ அர்ஜுனரோட நிலைமை எப்படி இருக்கும்? அவன் வந்து எப்படி எவ்வளவு கிருஷ்ணர் இவ்வளவு டென்ஷன்னா அர்ஜுனர் இன்னும் நினைச்சு பாருங்க. அர்ஜுனரும் முட்டாள் இல்ல, புத்திசாலி. ஒத்துக்கிறீங்களா? இல்ல அர்ஜுனர் புத்திசாலி தான் மாதாஜி. சோ வார் ஸ்ட்ராட்டஜி அவனுக்கு நல்லாவே தெரியும். குரு வம்சக்காரங்கள் எந்த விதத்திலயுமே வந்து அர்ஜுனருக்கு ஜெயத்ரதாவை மாட்ட விட போறது இல்லைன்னு தெரியும். அர்ஜுனருக்கு ஒரு லெவலுக்கு எஸ்டிமேட் பண்ண முடியும் நம்மளுக்கு ஜெயத்ரதா கிடைக்கிறது கஷ்டம் அப்படின்னு. உடனே அவர் வந்து என்ன நினைக்க போறா, அப்போ நம்ம சூசைட் நம்ம இறங்கிதான் ஆகணும் நெருப்புல அப்படின்ற பயம் என்னதான் இருந்தாலும் அர்ஜுனருக்கு அந்த தவிப்பு இருக்கும். அவன் வந்து அதனால கிருஷ்ணருக்கு வந்து கண்ணெல்லாம் தண்ணி ஒரே வருத்தம் அவனும். ஏன்னா அவருக்கு வந்து தெரிஞ்சு போச்சு இது வந்து அர்ஜுனர் இதை நினைச்சிட்டு ரொம்ப கஷ்டத்துல இருப்பான். அந்த மாதிரி அர்ஜுனர் கஷ்டப்படுறச்சே நான் எப்படி இங்க நிம்மதியா இருக்க முடியும்? அதுதான் கிருஷ்ணர் வருத்தப்பட்டாரு. நாளைக்கு வந்து அர்ஜுனர் இறந்துட்டு போறாருலாம் அவருக்கு சந்தேகம் இல்லை. ஏன்னா அவர் காப்பாத்திடுவாரு. ஆனா நாளைக்கு என்ன நடக்க போகுது, அவன் இறந்துடுவானே என்ற பயத்துல அவன் இருப்பான் இல்லையா? என்னோட டிவோட்டி அவ்வளவு கஷ்டப்படுவானே அப்படின்னு அவர் வந்து நேரா போய் அவங்களுக்கு தான் நம்மள மாதிரி எல்லாம் நாக்கெல்லாம் பண்ண மாட்டாரு. அவர் நேரா உள்ள போவாரு. இப்ப கூட பரமாத்மாவா உள்ள வருவார், வெளில போறாரு. வெளில போறதுக்கு அவருக்கு விருப்பம் இல்ல, நம்ம தான் துரத்துறோம். ஆனாலும் உட்கார்ந்துருக்காருங்க. ஆனா அர்ஜுனர் ரூம்குள்ள போறாரா? அப்ப அர்ஜுனர் வந்து அவர் வந்து அர்ஜுனரை பார்த்து ஷாக் ஆயிட்டாரு. அப்படி நின்றுடுவாரு. என்ன ஆயிருக்கும்னு நினைக்கிறீங்க? அப்ப அர்ஜுனர் என்ன எதை பார்த்து அவர் கிருஷ்ணர் அவ்வளவு ஷாக் ஆறாரு அர்ஜுனருக்கு? எல்லாத்துக்கும் தயாரா இருக்கிறாருன்றதுனால மாதாஜி. அதான் அப்ப என்ன எதை பார்த்திருப்பாரு? ஏதோ ஒரு காட்சியை பார்த்துதானே அவர் ஷாக் ஆகணும். தூங்கிட்டு இருந்தாரா மாதாஜி? ஹரிபோல் வெரி நைஸ். தூங்கிட்டு இருந்தாரு. கிருஷ்ணர் ஷாக் ஆயிட்டாரு. இங்க நான் சொல்லுவோம்ல நம்ம நாயா பேயா இங்க அவஸ்தைப்பட்டா நீ இங்க ஜாலியா இருக்கியான்னு. அவர் நைட் எல்லாம் கண்ணெல்லாம் கருகி இவன் என்ன ஆவானும், இவன் எவ்வளவு வலைக்கு வருத்தத்துல இருப்பானுன்னு பதறி வந்தா இவன் நிம்மதியா தூக்கிட்டு இருப்பாரு. அவர் தலையே வெடிச்சிடும். என்னடா இவன் தூங்கிட்டு இருக்கானு நம்ம எல்லாம் சொல்லுவோம் இல்ல. என் ஃப்ரெண்டு ஒண்ணு இருப்பா, அவன் நல்லா தூங்கச்சு எழுப்பிட்டு தூங்குறியாயா, சரி தூங்கணுவா. அதான் நீ எழுப்பிட்டு இதுக்கு மேல என்னங்க அப்படின்னு ஸ்கூல் டைம்ல சொல்வேன். அந்த மாதிரி கிருஷ்ணர் வந்து அர்ஜுனர் எழுப்பிட்டு அவர் இப்படின்னு என்ன கிருஷ்ணா அப்படின்னு, எனக்கு அர்ஜென்ட் டவுட்,
அர்ஜென்ட் டாக்டர், இவ்வளவு அர்ஜென்ட்? ஆமாடா ரொம்ப அர்ஜென்ட், எந்திரியா. இப்படி நீ என்ன பண்ணிட்டு இருக்க? அர்ஜுன கேக்குறேன். நான் என்ன பண்றேன் உனக்கு தெரியலையா? நான் தூங்கிட்டு இருக்கேன். ஏய் நாளைக்கு என்ன நாள் தெரியுமா? தெரியும், ஜெயத்ரத. ஏய் எந்த தைரியத்துல நீ வந்து ஜெயத்ரதாவை கொலை பண்ணுவேன்னு தீர்மானம் எடுத்துட்டு இவ்வளவு நிம்மதியா தூங்குறேன்னா நீ இருக்கேன்ற தைரியத்துல அப்படின்னு. உனக்கு தெரியும்ல இந்த மாதிரி அவங்க ரொம்ப பவர்ஃபுல், எல்லாம் தெரியும். அப்ப எந்த தைரியத்துலன்னா நீ இருக்கச்சே நீ வந்து அப்ப நான் காப்பாத்திடுவேன்னு உனக்கு நம்பிக்கையா? கண்டிப்பா காப்பாத்துவேன். ஒருவேளை நான் காப்பாத்தலன்னா அதுவும் எனக்கு நல்லதுதான். எதுவா இருந்தாலும் நீ பண்றது எனக்கு நல்லதாதான் இருக்கும் அப்படின்வாரு. அத பார்த்து கிருஷ்ணருக்கு அவ்வளவு ஆச்சரியமா. அவர் வந்து டிவோட்டிய அந்த மாதிரிதான் இந்த கதைகள் அப்படின்னு. சோ இதெல்லாம் வந்து மோட் ஆஃப் குட்னஸ், ரைட்? அந்த மாதிரி திருடம். இததான் வந்து நான் சொன்னேன், விபச்சா அவ்யாபிச்சாரேன அப்படின்னு சொல்றது. வெரி ஸ்ட்ராங் டிட்டர்மினேஷன். அப்புறம் டிட்டர்மினேஷன் வந்து பேஷன் அப்படின்றது என்ன சொன்னேன், ரிசல்ட் எக்ஸ்பெக்ட் பண்றது. அதே மாதிரி நெக்ஸ்ட் வந்து இக்னோரன்ஸ்ல அப்படின்னு பாத்தீங்கன்னா பயம், லெமெண்டேஷன், ஒரு சோகம், எப்பவுமே ஒரு ட்ரக் அடிக்ஷன், இதெல்லாம் இருக்கும். இப்போ வந்து பாத்தீங்கன்னா கனவு வர்றது பத்தி இல்ல, டே ட்ரீமிங் அன்வாங்க. எப்பவுமே ரொம்ப பாரம் தூங்கிட்டே இருக்கிறது. எப்பவுமே வந்து அவங்களோட கனவு கூட எப்படி இருக்கும்னா, நான் டாடா பிர்லா ஆயிடுவேன், ஒரு நாள் நான் ரொம்ப ரிச் ஆயிடுவேன், ஒரு நாள் வந்து பாத்தீங்கன்னா நான் அவங்கள கண்ட்ரோல் பண்ணிடுவேன். இந்த மாதிரியே அவங்க கனவுகள் இருக்கும், ரைட்? கட்டுப்படுத்துற மாதிரியே இருக்கும் அப்படின்னு. அடுத்தது வந்து 36. யாராவது ஸ்லோகம் வாசிக்கிறீங்களா? 36 மாதாஜி. சுகம் த்விதானிம் த்ரிவிதம் ஷணு மே பரதர்ஷப அப்யாசாத் ரமதே யத்ர துக்காந்தம் ச நிகச்சதி. பாரதர்களின் சிறந்தவனே, 3 விதமான சுகத்தை அனுபவிக்கக்கூடிய கட்டுண்ட ஆத்மா சில சமயங்களில் அதன் மூலம் துன்பத்தின் முடிவை அடைகின்றான். இவற்றை பற்றி தற்போது என்னிடமிருந்து கேட்பாயாக. இப்ப வந்து என்ன சொல்றாங்க அப்படின்றத பாக்கலாம், ரைட்? இப்ப என்ன சொல்றாரு, அதாவது இந்த 3 வித்தின் அப்படின்னா 3 விஷயம், ரைட்? இத பத்தி பேச சொல்றாரு. அதாவது இப்ப வந்து நம்ம பார்த்தது வந்து திருடம், டிட்டர்மினேஷன். இப்போ ஹாப்பினஸ் 3 விதத்துல. எப்படி ஹாப்பினஸ்லயும் 3 விதம் இருக்கா அப்படின்னா, ஹாப்பினஸ் பத்தி இப்ப வந்து பாத்தீங்க வச்சுக்கோங்களேன், ஹாப்பினஸ்லயே நம்ம சிம்பிளா இது வந்து ஒரு லெக்சர்ல கேட்டது என்னன்னா, இப்ப வந்து நான் வந்து ஒரு நல்லா சாப்பிடுறேன், ரைட்? சாப்பிடுறேன் இல்ல ஏதாவது பண்றேன்னா எனக்கு வந்து ரொம்ப திருப்தி கிடைக்கும், which is basically happy. This is called happiness. இது bodily happiness. ஓகே, ஐஸ்கிரீம் சாப்பிடுறதோ இல்ல நல்ல சாப்பாடு சாப்பிடுறதோ அது வந்து மோட் ஆஃப் பாடி குட்னஸ்கே போல, பாடிலி ஹாப்பினஸ். இன்னொன்னு எடுத்தீங்க வச்சுக்கோங்களேன், நெக்ஸ்ட் ஸ்டேட் என்னன்னா, அப்பா நிம்மதியா இருந்தோம், அது என்னன்னா சட்டில் பாடி மைண்ட். இது எப்போ நிம்மதி வரும், ரொம்ப பிரச்சனை இல்லைன்னா. சோ அது பீஸ் ஆஃப் மைண்ட், அது வந்து சட்டில் பாடியோட ஹாப்பினஸ். இப்போ இதெல்லாம் நிரந்தரம் இல்ல. இப்போ ஐஸ்கிரீம் சாப்பிட்டதுல இன்னொரு ப்ராப்ளம் இருக்கும், தொண்டையும் கட்டிக்கலாம், ரைட்? இதே மாதிரி பீஸ் ஆஃப் மைண்ட் அப்படின்றதும் வந்து பிராக்டிகலி ஏதாவது ஒரு டிஸ்டர்பன்ஸ், ஆதி ஆத்மிக. ஓகே, 3 இது என்ன, 3 டிஸ்டர்பன்சஸ் என்னலாம்? ஆதி ஆத்மிக, ஆதி பௌத்திக, ஆதி தெய்வீக. ரைட்? சோ பர்ஃபெக்ட். சோ அந்த மாதிரி டிஸ்டர்பன்ஸ் இருந்துச்சுன்னா அவங்களும் டான்ஸ் ஆடும். இந்த 3மே இல்லாம திருடமா இருக்கிறது வந்து பாத்தீங்கன்னா அதுதான் சந்தோஷம், அதுதான் பிளிஸ், அது ஸ்பிரிச்சுவாலிட்டி. ஏன்னா உடம்பு ரிலேட்டட் சந்தோஷம், உடம்பு அந்த மூமெண்ட்டுக்கு போகும். மனசு நிறைஞ்சிருக்குன்னு சொல்லுவோம்ல, மைண்ட், அதுவும் அந்த மூமெண்ட் தான். ரொம்ப கொஞ்சம் இதை விட கொஞ்ச நேரம் இருக்கலாம், பட் தட் வில் ஆல்சோ கோ. ஆனா லைஃப் லாங் எட்டர்னலா இருக்கணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆத்மா கூட்டிதான் இருக்கணும் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். அது வந்து எப்படி முடியும் அந்த ஹாப்பினஸ்? அசோசியேஷன் கிரேட் சோல்ஸ்னால, கிருஷ்ணா கான்சியஸ் அவேக் பண்ணாதான், தட் இஸ் கால்ட் எட்டர்னல் பிளிஸ் அப்படின்றத பாக்குறோம், ரைட்? இதுக்கு வந்து இங்க அனாலஜி என்ன கொடுத்திருக்காங்கன்னா, சூயிங் அ சூட் அப்படின்னு, கடிச்சதே சாப்பிட்டுட்டு இருக்காங்க அப்படின்னு. கண்டிஷன் சோல் வந்து பாத்தீங்கன்னா சூயிங் த சூடுன்னு எதுக்கு சொல்றாங்கன்னா, இதே பௌதிக உலகத்துல திரும்ப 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 வந்து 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 பண்றாங்களே தவிர அதை தாண்டி போறதே இல்லை அப்படின்னு. அதனால அது
இக்னோரன்ஸ்ல இருக்கிறது வந்து இதான், இருக்கிறதையே மெல்றாங்க அப்படின்றாங்க இல்லையா, அதே வேலைதான். ஈட்டிங், ஸ்லீப்பிங், மீட்டிங், டிஃபெண்டிங்ன்ற நாள்லயும் அவங்க பெர்மனண்டா பண்றாங்கன்னு. அப்போ அசோசியேஷன் ஆஃப் டிவோட்டி எப்படி அப்படின்னா, அவங்க வந்து பாத்தீங்கன்னா விஸ்கி, வைன் பாட்டில் இதெல்லாம் நோ, ஹனி, ரைட், ஒரு எக்ஸாம்பிள் சொல்றேன், அந்த மாதிரி மோட் ஆஃப் குட்னஸை குறிக்கப்பட்டிருக்காங்க அப்படின்றத பார்க்க போறோம். இப்போ நம்ம 37 பார்க்கலாம். படிக்கட்டுமா மாதாஜி? படிங்க மாதாஜி. யத்தத் அக்ரே விஷம் இவ பரிணாமே மிருதோபமம் தத் சுகம் சாத்விகம் புரோக்தம் ஆத்ம புத்தி பிரசாதஜம். ஆரம்பத்தில் விஷத்தை போன்று இருந்தாலும் இறுதியில் அமிர்தத்தை போன்றதும் தன்னுணர்வுக்கு ஒருவனை எழுப்புவதுமான சுகம் சத்துவகுணத்தில் இருப்பதாக கூறப்படுகின்றது. வைதி சாதனா பக்தி தான் கிளாசிக் எக்ஸாம்பிள். பாருங்க, எடுத்தோடனே 16 ரவுண்டா, ஒரு ரவுண்டுக்கே நம்ம எல்லாம் டுஸ்குனா, ஒரு ரவுண்டுக்குள்ளேயே 4 தடவை தண்ணி குடிச்சேன். நான் எத்தனை ரெகுலேட்டரி பிரின்சிபல்ஸ் இருக்கு? 4 மாதாஜி. நம்மளுக்கு தெரிஞ்சு 4, பட் அதோட ஒரு 60 சேர்த்துக்கோங்க. நெக்டர் ஆஃப் டிவோஷன்ல 64, ரைட்? அதே மாதிரி பாத்தீங்கன்னா நம்ம ஸ்ரீலா பிரபாத்தோட புக்ஸ், போதயந்த பரஸ்பரம், ரைட், மச்சித்த பத்கத பிராணம் போதயந்த பரஸ்பரம் கதையந்த மாம் நித்தியம் துஷ்டந்திச்ச ரமந்திச்ச. அப்போ நம்ம பண்ணா என்ன ஆகும், நம்மளுக்கு வந்து சாஸ்திர சக்ஷு, அதாவது சாஸ்திர சக்ஷுல நம்ம உலகத்தை பார்ப்போம். அப்புறம் வைஷ்ணவா சாங்ஸ் நான் பாடினா கூட நல்லா இருக்கு மாதாஜி, இன்னைக்கு பாட மறந்துட்டேன், நல்லா இருக்கு மாதாஜி அப்படின்னு சொல்றாங்க இல்லையா. எப்படி அப்படின்னா டியூனோ வாய்ஸோ தேவையில்லை, ரைட்? பக்திக்கு அந்த மூடு தான் வேணும். மூடே இல்லைனாலும் பரவாயில்ல, ஆப்போசிட் சைட்ல லிசனர்ஸோட மூட் நல்லா இருந்தா கூட போறோம். இதுதான் இம்பார்ட்டன்ட், ரைட்? ஸ்லோகாஸ் வித் மீனிங்ஸ், ரைட்? அதே மாதிரி சீனியர் டிவோட்டிஸ் இருக்காங்க இல்லையா, அவங்களோட மூவ் ஆனா நமக்கு அவங்களோட கிருஷ்ணா பக்தி வரும். அப்புறம் அவங்களோட சேர்ந்து டிடி வர்ஷிப் பண்றது, அந்த சேவை ஆப்பர்ச்சுனிட்டி நம்ம, அதனாலதான் மங்களூருக்கு எல்லாருமே வந்து போகணும். வி ஷுட் விசிட் நம்ம டெம்பிள், நம்ம கிருஷ்ணர் அங்க பண்ணோம். நம்ம ஃபேவரபிள் ஐட்டம்ஸ் என்னெல்லாம் கிருஷ்ணருக்கு இருக்கோ அதை ஒத்துக்கிறது, எது இல்லையோ கிருஷ்ண சம்பந்தம் எதெல்லாம் இருக்கோ அதை ஒத்துக்கணும், இல்லைன்னா இருக்கக்கூடாது. பியோர் டிவோஷனல் சர்வீஸோட ஸ்லோகா என்ன? மன்மனான் ஆரம்பிக்கிறதா மாதாஜி? பகவத்கீதால என்னது, ஏல ஸ்டார்ட் ஆகும். பியோர் டிவோஷனல் சர்வீஸோட ஸ்லோகா என்ன? என்னோடி ஞாபகம் இல்லையா? இந்த ஸ்லோகம் அத்யுத்தானால ஆரம்பிக்குமா? ஹரே கிருஷ்ணா. என்ன ஸ்லோகா மாதாஜி? என்ன சொல்றீங்க? சொல்லுவேன் அடிக்கடி, பியோர் டிவோஷனல் சர்வீஸ் ஃபேவரபிளா இருக்கணும், நான் ஃபேவரபிளா இருக்க கூடாது. அன்னாபிலாஷா. ஹரிபோல், வெரி நைஸ். அந்யாபிலாஷிதா சூன்யம் ஞான கர்மாணி அனாவிருத்தம் அனுகூலேனி கிருஷ்ணானுசீலனம் பக்தி உத்தம. எல்லாமே அந்நிய அபிலாஷித்தங்கள்லாம் சூன்யம், ஞானம் கர்மங்கள்லாம் தேவையில்லாம இருக்கிறத அதட்ட பண்ணும், கவரிங். அண்ட் அனுகூலமா இருக்கணும், பிரதிகூலமா இருக்கக்கூடாது, ஃபேவரபிளா இருக்கணும் அப்படின்றத பாக்குறோம். சரிங்களா? இப்போ பேஷன்ல பாத்தீங்க வச்சுக்கோங்களேன், இப்ப நம்ம அவ்வளவு கஷ்டப்பட்டோம், ஆனா பேஷன்ல கஷ்டமே இருக்காது. டக்குன்னு பாத்தீங்கன்னா நம்ம ரொம்ப ஈஸியா அட்ராக்ட் ஆயிடுவோம். ஃபார் எக்ஸாம்பிள் அட்ராக்ஷன் டுவர்ட்ஸ் ஆப்போசிட் ஜெண்டர், டக்குன்னு நம்மள. அதனாலதான் பார்த்தா முன்னெல்லாம் சொல்லுவாங்க நெருப்பு, காட்டன் எதுக்கு சொல்றாங்கன்னா வீக் விமன்ன்ற மீனிங்ல இல்ல, விமன் ஆர் சோ சென்சிட்டிவ், ரைட்? ஈஸியா யாராவது முட்டாள் ஆக்கிட்டு போயிடலாம். அப்போ நான் என்ன முட்டாளா அப்படின்னு நினைக்கிறோம், இல்ல, அவ்வளவு நல்ல மனசு விமன், ரைட்? அவ்வளவு நல்ல சாஃப்ட் ஹார்ட்டட் அப்படின்றாங்க, இழகின மனசு. அதனால வந்து என்ன ஆகுது, இழகின மனசுல ஒரு டிஸ்அட்வான்டேஜ் இருக்கும், எல்லாத்துக்குமே பிளஸ் பாயிண்ட் தான் மைனஸ் பாயிண்ட் இருக்கும், ரைட்? என்ன, இப்ப காட்டன் மாதிரி ஒரு காட்டன் நல்லா இருக்கும், உடம்புக்கு நல்லது, போட்டா என்ன ஆகும், கசிக்கிடும், கரெக்டா? அதே மாதிரி அவங்கள வந்து ஏமாத்துறதும் அவங்கள முட்டாளாக்குறதும் ரொம்ப ஈஸி. ஏன்னா அவங்க வந்து நம்பிடுவாங்க எல்லாரையும், ட்ரூலி தே வில் பிலீவ். ஏன்னா அவங்க இதயம் வந்து ரொம்ப ட்ரஸ்ட், ரொம்ப நம்புவாங்க, சாஃப்டாவோ சென்டிமெண்ட்லாவோ நடந்தா. அதனால வந்து சென்சஸ் எடுத்தீங்க வச்சுக்கோங்க, ஃபர்ஸ்ட் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ரொம்ப அட்ராக்ட் ஆயிடும், ரைட்? பிகினிங்ல வந்து ரொம்ப நெக்டர் மாதிரி, கடைசியில ஒரே பிரச்சனை, இவன் அடிச்சுப்பான், இவன் அவனை அடிச்சுப்பான், இவன் அவளை கொலை பண்ணுவா, ரைட்? இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இனிஷியலா இருந்தாலும் அதுக்கப்புறம் என்ன ஆகும்னா செப்பரேஷனு, டிவோர்ஸ், பிரச்சனைகள், இதெல்லாம் பாய்சன் மாதிரி அப்படின்னு சொல்லியிருக்காங்க, ரைட்? ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னா நம்மளே தமிழ்ல கூட சொல்லுவோம் இல்லையா, ஆசை 30 நாள் மோகம் 60 நாளா, இல்ல உல்டாவா?
ஆசை 60 நாள், மோகம் 30 நாள் மாதாஜி. சாரி, ஆசை 60 நாள், மோகம் 30 நாள். 90 days காலி ஆச்சுன்னா குல்லா எல்லாமே காலி அப்படின்றத நம்ம பாக்குறோம். இப்போ இதே வந்து இக்னோரன்ஸ்ல பாத்தீங்க வச்சுக்கோங்களேன், பிகினிங்லயும் அவஸ்தை, கடைசிலயும் அவஸ்தை. யாராவது வந்து இங்க விஸ்கி யாராவது குடிச்சிருக்கீங்களா? இல்ல ஸ்மெல் பண்ணிருக்கீங்களா? நான் பண்ணிருக்கேன் ஸ்மெல். அதுவே கொமட்டும் என்னோட. பிடிக்கிறவங்க பக்கத்துல தானே உட்காந்துட்டு இருந்திருந்தா கஷாயம் அது டானிக் பயங்கரமா இருக்கும். கஷாயம் டானிக்கை விட கேவலமா இருக்குமா? அப்புறமா சொன்னாங்க, நீ பழகி படிச்சு குடிச்சிட்டே இருந்தானா பழகிக்கும். நான் சின்னப்பத்துல இருந்து காப் சிரப்பே பழகல எனக்கு. உட்காந்து ரொம்ப கஷ்டப்பட்டோம். காப் சிரப்பே அவஸ்தை. இவ்வளவு வருஷம் குடிச்சாலும் பழக்கமே இல்லை, ரைட்? இப்ப அம்மா கொடுக்குற கஷாயம் இன்னும் கூட பழகல. அப்படி கஷ்டப்பட்டு பழகி அதுல என்ன பிகினிங்லயும் அவஸ்தை, அதுக்கப்புறம் பழகின அப்புறமும் அவஸ்தை. எதுக்குன்னா அவங்களுக்கு செல்ஃப் ரியலைசேஷன் இல்ல. அதனால பிகினிங்லயும் இல்ல, எண்ட்லயும் இருக்காது. அதனால எப்பவுமே மத்து, சோம்பல். அதனாலதான் சொல்லியிருக்காங்க இல்லையா, கலியுகத்துல பிராயினல் பாய்ஷ சப்தே கலோ அஸ்மின் யுகே ஜனாஹ மண்ட சுமண்ட மதையோ மண்ட பாக்யா உபாத்ருதாக அப்படின்னு. அதனால ஹாப்பினஸ் இன் பேஷன், ஹாப்பினஸ் இன் குட்னஸ் அண்ட் ஹாப்பினஸ் இன் இக்னோரன்ஸ். ஹாப்பினஸ் இன் குட்னஸ் வந்து ஆத்மாவேஷானது, பிளிஸ். பேஷன் பாத்தீங்கன்னா ரொம்ப வந்து மைண்ட் ரிலேட்டடா இருக்கும், அண்ட் இக்னோரன்ஸ் வந்து வெரி பாடிலி ரிலேட்டடா இருக்கும். அஃப்கோர்ஸ் இது மாறலாம், பட் ஜென்ரல் பாயிண்ட் ஆஃப் வியூல சொல்றேன். அதனால இப்போ வந்து நம்ம ஹாப்பினஸ் வந்து என்ன அப்படின்றதையும் நம்ம பார்த்தோம். 40 பார்க்கலாமா? இப்போ யாரெல்லாம் இதுல வந்து எஸ்கேப் ஆகலான்றதா 40 ஸ்லோகா. படிங்க மாதாஜி. பிரபு, மாதாஜி, யார் வேணா படிங்க. படிக்கணும் மாதாஜி. ஆ நா தத் அஸ்தி பிருத்திவ்யாம் வா சத்வம் பிரகிருதிர்வைர்முக்தம் யத்ரிபிः ஸ்யாத்ரிபிர் குணைஹி. இவ்வுலகிலோ உலகத்திலுள்ள தேவர்களின் மத்தியிலோ ஜடையக்கையிலிருந்து பிறந்த இந்த 3 குணங்களிலிருந்து விடுபட்டவர்கள் எவரும் இல்லை. சோ யாரை சொல்றாங்க அப்படின்னு பாத்தீங்க வச்சுக்கோங்களேன். இப்போ நம்ம பார்த்தோம் இந்த ஜட. இப்ப வந்து நம்ம சொல்றோம் இங்க இருக்கிறவங்கள யார் எஸ்கேப் ஆகலாம்? சான்ஸே இல்ல, எல்லாருமே இருப்பாங்க. நீங்க சொல்லுவாங்க இல்லையா, பௌதிக உலகத்துல பாத்தீங்கன்னா கஷ்டம் இல்லாதவங்க யாராவது இருக்காங்களா? அப்படி ஒண்ணு இருக்கவே முடியாது. அதனாலதான் நம்ம பௌதிக உலகத்துக்கு என்ன இன்னொரு பேரு? துக்காலயம். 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 நான் பௌதிக உலகம் சாஸ்வதம். சொல்றது ஆமா, மெட்டீரியல் வேர்ல்டு எல்லாமே, நாட் ஓன்லி எர்த். நம்ம சொல்ற ஸ்வர்க்கம் எல்லாத்துலயுமே துக்காலயம். இப்ப நம்ம படிக்கிறத வந்து புத்தகாலயம், தூங்குற இடம் வந்து ஐ மீன் தூங்குற இடத்த என்ன சொல்வீங்க? நித்ராலயம், ரைட்? நித்ராலயம். நித்ராலயம். தேங்க்ஸ் வந்து. ஸோ அந்த மாதிரி ஒரு பேர் இருக்கு. ஆனா நம்ம ஃபுல் வேர்ல்டு யூனிவர்ஸ் வந்து துக்காலயம். அஃப்கோர்ஸ் அசாஸ்வதம். பட் ஏன் சொல்றோம்? ஏன்னா இது டெம்பரரி பட் பெர்மனன்ட்லி. நம்ம வந்து இங்க இத பத்தி பார்க்க போறோம். 41 படிங்க, உங்களுக்கு புரியும். சோ எல்லாருமே 3 மோட்ஸ்ல இருக்காங்கன்றதா. 41 எல்லாருமே படிங்க, எல்லாருமே படிக்கணும் டர்ன்ஸ் எடுத்துட்டு. அட்டெண்டன்ஸ் லிங்க்கும் மார்க் பண்ணிருக்காங்க, நீங்க பண்ணுங்க. லெட்டர்ஸ் ரொம்ப சின்னதா இருக்கு மாதாஜி. ஐ வில் ட்ரை நவ. பிராமணா க்ஷத்ரிய விஷாம் சூத்ராணாம் ச பரந்தப கர்மாணி பிரவிபக்தானி ஸ்வபாவ பிரபவைர்குணைஹி. எதிரிகளை தவிக்க செய்பவனே, தங்களது சுவாபத்தில் இருந்து பிறந்த குணங்களுக்கு ஏற்ற தன்மையின் அடிப்படையில் பிராமணர்கள், சத்திரியர்கள், வைசியர்கள் மற்றும் சூத்திரர்கள் வேறுபடுத்தப்படுகின்றனர். ஹரே கிருஷ்ணா. ஸோ 4 கிளாசிபிகேஷன், ரைட்? பிராமணர்கள் என்ன பண்ணுவாங்க? வாட் இஸ் த ஜாப் ஆஃப் அ பிராமணா? வேதம் படிப்பாங்க. யாகம்லாம் பண்ணுவாங்களா மாதாஜி? ரைட், அட்வைஸ் வேதம் பண்ணுவாங்க. ஓதுறது. அட்வைஸ் பண்ணுவாங்க. நிறைய படிப்பாங்க. அது வந்து எல்லார் கூடயும் ஷேர் நம்மள வந்து பண்ணுவாங்க. ஸ்பிரிச்சுவல் பண்ணணும் அப்படின்ற. அப்ப சத்ரியாவோடது பெரும்பாலும் ப்ரொடெக்ஷன் மாதாஜி. எக்ஸலன்ட், ப்ரொடெக்ஷன். அப்போ வைஷ்யா அதான் பிசினஸ்ன்னு சொல்றோம்ல, நம்ம பிசினஸ் சொல்றது, ரைட்? இத பத்தி நம்ம விவசாயம். இத பத்தி நெக்ஸ்ட் இதே சாப்டர்ல நெக்ஸ்ட் யூனிட்ல நிறைய பார்க்க போறோம். ஆனா இது ஸ்பெசிபிக்கா பாத்தீங்கன்னா சூத்ரார்களோட மெயின் ஜாப் என்ன? தொண்டுதான் மாதாஜி.
உதவி சர்வீஸ் செய்யறது. ரைட். ஸோ பேசிக்கலி குணகர்ம விவாகசக. கொஞ்ச நேரம் முன்னாடி கூட பேசிட்டு இருந்தோம். பொலிட்டிக்கலி சனாதன தர்மா என்னன்னா ஒருத்தருக்கு தெரியல என்னன்னு. கடைசியில பார்த்தா நம்ம குணம் அண்ட் கர்மாக்கு தகுந்த மாதிரி we are taking individual profile. அதுதான் ஆக்சுவலி சனாதன தர்மா. சனாதன தர்மானா அவர் எட்டர்னல் ப்ரொஃபைல் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம வாட் ஆர் வி பேஸ்ட் ஆன் மை குணம். இப்போ என்னையே எடுத்துக்கோ, ஒருத்தர் ஒரு குணம் இருக்கு. இப்போ நான் கிளாஸ் எடுக்க முடியும். இப்போ எனக்கு ஃபியர் ஆஃப் ஹைட் இருக்கு, நான் பைலட்டா போகவே முடியாது. ரைட். இதெல்லாம் சண்டை போடுறது, பைலட்டா போடுறது, வார், இதெல்லாம் வந்து ஒரு சத்திரிய குணம். அந்த தைரியம் இருக்கணும். இப்ப எனக்கு அது இல்ல. ரைட். இது எனக்கு சூட் ஆகுமா? சூட் ஆகாது. இப்போ இதே வந்து பாத்தீங்கன்னா, இப்போ வேற யாராவது எடுத்தீங்க வச்சுக்கோங்க, வார்ல போய் அர்ஜுனர் சண்டை போடுற மாதிரி எல்லாம் பண்ண முடியுமான்னா இன்னொருத்தங்களால முடியாது. அவங்க கிளாஸ் எடுப்பாங்க. சூத்ரா அது கேவலமான இல்ல, அவர் வந்து மத்தவங்க சொல்றதே கேட்பாரு, அந்த மாதிரி. சோ ஒருத்தருக்கு ஒரு குணங்கள் இருக்கும். இப்போ வந்து பாத்தீங்கன்னா, அப்போ பிராமணர்களோட குணம் என்ன, அதுதான் நம்ம இங்க பார்க்க போறோம். இந்த நெக்ஸ்ட் 3 வந்து ஒருத்தர் குணங்களை பத்தி நம்ம பார்க்க போறோம். சோ பிராமணர் குணம் என்ன? பாடம் கத்து கொடுத்த மாதிரி. பாடம் கற்றுக் கொடுக்கறது. ரைட். சோ பேசிக்கலி பிராமணர்கள் வந்து பாடம் கொடுக்கறது, நீங்க சொன்ன மாதிரி இதெல்லாம். சோ அவரோட மெயின் குவாலிட்டிஸ் என்ன பாத்தீங்கன்னா, நிறைய குட் குவாலிட்டிஸ் இருக்கும். அவர் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப பீஸ்ஃபுல்லா இருக்காரு, ரொம்ப டாலரேட் பண்ணுவாங்க, ரொம்ப உண்மைதான் பேசுவாங்க. ரைட். அவங்களுக்கு நிறைய நாலேஜ் இருக்கும், கம்ப்ளீட் விஸ்டம் அண்ட் ரைட்டியஸ்னஸ். இதுதான் அவங்களோட குணம். இப்போ சத்ரியாவோட குணங்கள் என்ன இருக்கும்? யாராவது சொல்லுங்க. எல்லாரையும் சத்ரியாவோட காப்பாத்துறது, எல்லாரையும் மாதாஜி. காப்பாத்துறதா மாதாஜி? தைரியமா சத்ரியா போய் சண்டை போடுறது கூட ரெடியா இருப்பாங்க சோ மாதாஜி. பேசிக்கலி ஹீரோயிசம், ரைட், பயங்கரமான பவர், லீடர்ஷிப் குவாலிட்டி, ஜெனரஸா இருக்கிறது, அப்புறம் ரொம்ப டிட்டர்மின்டா இருக்கிறது, இதெல்லாம் வந்து இது இன்னொரு குவாலிட்டியும் இருக்கு. என்ன தெரியுமா? ஜெனராசிட்டி என்னன்னா தானம் உண்டு இல்ல, யாராவது அவர் காலில் விழுந்துட்டாருன்னா விட்டுடுறது, மன்னிச்சு விடுறதும் அவங்களோட குணமா இருக்கும். அப்போ வைஷ்யாவோட குணம்? வைஷ்யாவோட குணம் என்ன? நம்ம சாப்பிடுற உணவுகள் எல்லாம் அவங்கதான் மாதாஜி தயார் உண்டாக்கணும். அதாவது விவசாயம். எக்ஸலென்ட். சோ அப்புறம் விவசாயம் அவரோட வியாபாரம் கரெக்ட். ரைட். வியாபாரமும் விவசாயம். ரைட். அதனால தப்பா இருக்கு, எனக்கு கொஞ்சம் பொய்யெல்லாம் சொல்லுவாரு. அதனாலதான் நம்ம வந்து வேற ஜாப் ப்ரொஃபைல் எடுக்கக்கூடாதுன்றது. சோ பேசிக்கலி அவங்களது ஃபார்மிங், பிசினஸ், கவ் ப்ரொடெக்ஷன். சூத்ரா என்னன்னா ஃபைனலி பாத்தீங்கன்னா அவங்களது வந்து ஒருத்தங்க இந்த 3 பேரோட நிம்மதியா நடத்தணும்ன்றதுக்கோசரம் செய்யும் செயல் தான் சூத்ராது. சோ பெரும்பாலும் நம்ம என்ன பார்த்தோம், நம்ம இந்த செஷன்ல நம்ம கர்மா ஃபர்ஸ்ட் இனிஷியலி பார்த்தது கர்மா அண்ட் ஞானா பத்தி. இங்க ஸ்பெசிபிக்லி எப்படி மோட்ஸ் வந்து இந்த செயல்களை கட்டுப்படுத்துறது, அப்புறம் சகாமா அண்ட் நிஷ்காமா கர்மான்றது என்ன அப்படின்றதையும் பார்த்தோம். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா எப்படி டிவோஷனல் சர்வீஸ் நிஷ்காமா பண்ணா ஆட்டோமேட்டிக்கா போகும். பகவத்கீதாலையும் படிச்சிருக்கோம் இல்லையா, நம்ம ஜஸ்ட் கர்மா ஒண்டி செஞ்சா அப்படின்னு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா மோர் கான்பிடென்ஷியல் நாலேஜ் எங்க கிருஷ்ணர் சொல்லியிருக்காரு அப்படின்னா இனிமே வரப்போகுது. அதாவது என்ன ஆக போகுதுன்னா பியோர் டிவோஷனல் சர்வீஸ். இப்போ இது வரைக்கும் பார்த்ததுக்கு அப்புறம் நம்ம கர்மா பண்ணணுமா, நம்ம கர்மா. இப்போ நெக்ஸ்ட் டாபிக் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங். என்னன்னா, should I do my own duty or can I do somebody's duty? சின்ன எக்ஸாம்பிள். இதுதான் நீங்க திங்க் பண்ணிட்டு வர போறீங்க. இன்னைக்கு நான் ஆன்சர் சொல்ல போறது இல்ல. இதுதான் டாபிக். நெக்ஸ்ட் வீக் நான் இல்ல, பட் நீங்களா திங்க் பண்ணிக்கோங்க. என்னன்னா, கேன் ஐ டூ மை டியூட்டினா, இப்போ நான் வந்து சத்ரியாவா இருக்கேன். நான் சத்ரியாவா இருந்தேன்னா நான் வந்து மோட் ஆஃப் ஃபேஷன்ல தானே இருப்பேன். கேன் ஐ பிகம் அ பிராமணா அண்ட் நாட் ஃபைட் ஃபார் த கண்ட்ரி? அந்த மாதிரி நான் பண்ணலாமா இல்ல பண்ணக்கூடாது? நான் என்னோட ப்ரொஃபைல மாத்தட்டா? ஷெல் ஐ சேஞ்ச் மை ப்ரொஃபைல்? இதுதான் உங்க டாபிக் ஆஃப் டிஸ்கஷன். ஸோ நெக்ஸ்ட் வீக் நான் இல்ல, முடிஞ்சா நெக்ஸ்ட் வீக் நீங்க வந்து டிஸ்கஸ் பண்ணுங்க. பட் அதுக்கு அடுத்த வீக் யாத்ரால இருந்து வந்த அப்புறம் we will have a session class. அதாவது 23rd நாங்க இல்ல, 2nd of February, சாரி வெட்னஸ்டே இல்லையா, டியூஸ்டே 3rd of February, தேங்க்ஸ்ங்க, நான் இருப்பேன். ஸோ அந்த டைம் வந்து நம்ம மீட் பண்றோம். ஸோ இதோட நான் இன்னைக்கு கிளாஸ் முடிச்சுக்கிறேன். மறக்காம நீங்க இதை திங்க் பண்ணிட்டு நோட் பண்ணிக்கோங்க என்னன்னு. ரைட். என்ன அப்படின்னா, நம்ம ப்ரொஃபைல், அதாவது நம்ம சத்ரியா வந்து நம்ம பிராமணர் ஆகலாமா ஆகக்கூடாதா, அப்படி யார் ஆயிருக்காங்கன்றதுதான் உங்களோட ஓரல் அசைன்மெண்ட். சரியா? அதை நீங்க ப்ரெசென்ட் பண்ண போறீங்க நெக்ஸ்ட் வீக். வாஞ்சா கல்பதரபியஸ்ச கிருபா சிந்துபியேவ ச பதிதானான் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நமः. அனந்த கோட்டி வைஷ்ணவ விஜய், ஸ்ரீலா பிரபாத் விஜய், நாமாச்சாரியா ஹரிதாஸ் டாக்கூர் விஜய். ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராமா ராம ராம ஹரே ஹரே. எல்லாரும் ஹரே கிருஷ்ணா
கிருஷ்ணா ஹரி ஹரி ஹரே ராமா ஹரே ராமா ஹரி ஹரி. ஏதாவது சந்தேகங்கள் இருக்கா? ஓகே, இல்ல எண்ட் பண்ணிடுவா கிளாஸ். ஓகே மாதாஜி. தேங்க்யூ so மச் எல்லாருக்கும். ஹரே கிருஷ்ணா, டேக் கேர். ஏன்னா அடுத்த போர்ஷன் ஒரு கண்டினியூஷன், அதனால இதோட